பட்டாசு பாக்ஸுன்றீங்களே, எங்கே அந்த பாக்ஸ் நீங்கள் எல்லாரும் கேட்குறது புரியுது. பாக்ஸு வந்துக்கிட்டு இருக்கு. பொட்டியை தூக்க முடியாம தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. என்னடா அது, பொட்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்கா. பொட்டி வந்துருச்சு அப்படி கீழே இங்க பாருங்க, பெரிய பொட்டி, சூப்பரா ஒரு பொட்டி வந்துருக்கு. இதை இப்ப என்ன பண்ண போறோம்னா நம்ம வந்து ஓபன் பண்ண போறோம். டேய் கட்டி விட, கட்டி வேணா, துப்பாக்கி இதுக்காக துப்பாக்கி